முதல் படத்தில் இருப்பவர் நம் அனைவருக்கும் தெரிந்தவர்தான் நம்முடைய தேசத்தந்தை மகாத்மா காந்தி அவர்கள். கீதையை தியானிப்பவர்கள் ஒவ்வொரு நாளும் புதிய மகிழ்ச்சியையும் புதிய அர்த்தங்களையும் பெறுவார்கள் என்று கூறுகின்றார். மகாத்மா காந்தி கூறியுள்ளார்கள், அவர் சுதந்திர போராட்ட காலத்தில் எண்ணற்ற விதமான துன்பங்களை அனுபவித்துள்ளார். அவ்வாறு அவருக்கு துன்பம் ஏற்படும் போதெல்லாம் அவர் பகவத்கீதையை பிரித்து பார்ப்பாராம். பிரித்து பார்க்கும் போது அந்த பக்கத்தில் அன்றைய பிரச்சனைக்குள்ள தீர்வு இருக்கும் என்று கூறியுள்ளார். நீங்களும் இதை முயற்சி செய்து பார்க்கலாம். நானும் முயற்சி செய்து பார்த்துள்ளேன். உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை என்றால் வந்து அமைதியாக பகவான் கண்ணனை தியானம் செய்துவிட்டு அப்படியே அந்த புத்தகத்தை திறந்து பார்த்தால் அந்த புத்தகத்தின் வரிகளில் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு உள்ளது. அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு உள்ளது பகவத்கீதையில். இது சத்தியம். நீங்கள் முயற்சி செய்து பார்க்கலாம். இரண்டாவது படத்தில் உள்ளவர் நம் அனைவருக்கும் தெரிந்தவர், உலக புகழ்பெற்ற ஐன்ஸ்டீன். அவரும் பகவத்கீதைக்கு ஒரு நற்சான்றிதழ் அளித்துள்ளார். நான் பகவத்கீதையை படித்து கடவுள் இந்த பிரபஞ்சத்தை எவ்வாறு படைத்தார் என்பதை பற்றி சிந்திக்கும் போது மற்ற அனைத்தும் மிதமிஞ்சியதாக தெரிகின்றது என்று கூறுகின்றார். பகவான் எவ்வாறு சிருஷ்டித்தார், பகவானுடைய சிருஷ்டிப்பு எப்படி, பகவான் எவ்வாறு உயர்ந்தவர் என்பதை இவர் தெள்ள தெளிவாக இங்கே கூறுகின்றார். நம்முடைய நாட்டு தந்தையும் கூறியுள்ளார் மற்றும் உலக விஞ்ஞானியும் கூறியுள்ளார். பல பேர் கூறியுள்ளார்கள். நேரமின்மையின் காரணத்தால் இந்த இருவரோடு நிறுத்தி கொண்டு நான் உள்ளே செல்கின்றேன். நெக்ஸ்ட் ஸ்லைட். இஸ்கானின் பகவத்கீதை உண்மை உருவில் ஏன்? ஒரு சிறு உதாரணத்தின் மூலமாக இங்கே இதை நான் விளக்க விரும்புகின்றேன். உடைந்த கேபிள். நம் அனைவரிடமும் அலைபேசி உள்ளது, அதாவது செல்போன் என்று கூறுவோம். அந்த அலைபேசியை சார்ஜிங் செய்ய வேண்டும் என்றால் கேபிள் வேண்டும். அந்த கேபிள் உடைந்திருந்தால் என்ன ஆகும்? நம்முடைய தொலைபேசியை கெட்டு போகக்கூடிய ஒரு தன்மை ஏற்படும். அதுதான் உடைந்த கேபிள் மூலம் சார்ஜ் செய்தால் அலைபேசி சேதமடைகின்றது. அது சரியான தரவு பரிமாற்றத்திற்கு இதை பயன்படுத்த முடியாது. இது ஒரு சிறிய உதாரணம். இது அனுப்புனருக்கும் பெறுநருக்கும் இடையிலான தொடர்பு இல்லாதால் ஏற்படுகின்றது. இதை எவ்வாறு நான் இங்கே கோடிட்டு காட்ட விரும்புகின்றேன் என்றால், இந்த பகவத்கீதையை கூறியது யார்? அந்த பரந்தாமனான கண்ணன், ஸ்ரீமன் நாராயணன். அவனே வந்து இங்கே கூறியுள்ளார் நமக்கு. ஆனால் இந்த பகவத்கீதைக்கு பல பேர் உரை எழுதியுள்ளார்கள். அந்த உரைகளில் தங்களுடைய உரைகளையும் சேர்த்து எழுதியுள்ளார்கள். அதனால்தான் இங்கே ஸ்ரீல பிரபுபாதர் கூறுகின்றார், சீட பரம்பரையின் வழியாக இது தெரியப்பட வேண்டும். குரு சீட பரம்பரை. அந்த காலத்தில் நம்முடைய வேத காலத்தில் குரு இருப்பார். குருகுலத்தில் அனைவரும் சீடர்களாக சேருவார்கள். அனைவருக்குமே குருகுலம் இருந்தது. இதை அனைத்தையும் மறைத்தார்கள். அனைவருக்கும், எல்லாருக்கும் பாகுபாடின்றி குருகுலம் இருந்தது. இது நம்முடைய வரலாற்றில் உள்ளது. அனைத்து விதமான சமூகத்தினருக்கும் குரு உண்டு. அந்த குருவினிடம் சென்று பயின்று இந்த ஞானத்தை பயின்றார்கள். இந்த பகவத்கீதை ஞானம் இருந்தது. குரு சீடனிடம் சொல்லுவார், சீடன் அடுத்த அவர் குருவாகி அவருடைய சீடனிடம் சொல்லுவார்கள். இவ்வாறு வந்தால் கிருஷ்ணர் கூறியது உள்ளது உள்ளபடியே கிடைக்கும். நீங்கள் இந்த படத்தில் பார்க்கின்றீர்கள். இந்த படத்தின் மேலே பகவான் கிருஷ்ணர் உள்ளார். கிருஷ்ணர் தான் இந்த பகவத்கீதையை உரைத்தார். அவர் தன்னுடைய முதல் படைப்பான பிரம்மாவிடம் கூறுகின்றார் இந்த கீதையை. பிரம்மா தன்னுடைய படைப்பான நாரதரிடம் கூறுகின்றார். இவ்வாறாக அது சீடத்தொடரின் மூலமாக பெறப்பட்டு கிருஷ்ணர் கூறியதை உள்ளது உள்ளபடி, எதுவும் தன்னுடைய சொந்த கருத்துக்கள் இல்லாமல் பகவான் கிருஷ்ணர், ஸ்ரீ கிருஷ்ணர் கூறியதை உள்ளது உள்ளபடி கூறியுள்ளார்கள். கடைசியாக ஸ்ரீல பிரபுபாதரிடம் வந்து அவர் இந்த பகவத்கீதை உண்மை உருவில் என்கின்ற புத்தகத்தை தமிழில் எழுதியுள்ளார். ஆங்கிலத்தில் பகவத்கீதா ஆஸ் இட் இஸ். நீங்கள் அதை படித்து பார்த்தால் தெரியும். கண்ணனே பேசுவதாக நீங்கள் உணரலாம். கிருஷ்ணரை நீங்கள் அதில் பார்க்கலாம். அவ்வாறு அனைத்துமே கிருஷ்ணராக கூறியிருப்பார். வேறு எந்த விதமான விளக்கங்கள் இருக்காது. அனைத்தையும் கிருஷ்ணரோடு தொடர்பு படுத்தி பார்த்திருப்பார். தன்னுடைய கருத்துக்களை எதிலும் திணித்திருக்க மாட்டார். இதுதான் இந்த புத்தகத்தினுடைய மிக சிறப்பம்சம். இதைத்தான் கூறுகின்றார்கள். கிருஷ்ணாவின் செய்தி ஒழுக்கமான அடுத்ததாக சங்கிலியின் வழியாக வர வேண்டும். சங்கிலி என்றால் குரு பரம்பரை, குரு சீட பரம்பரையின் வழியாக தான் கேட்க வேண்டும். நாம் நம்முடைய இஷ்டத்திற்கு கடைகளில் விற்கக்கூடிய புத்தகங்களை வாங்கி படித்தால் அவரவர் தங்களுடைய சொந்த கருத்துக்களை கூறியிருப்பார்கள். வைணவ ஆச்சாரியர்கள் கூறியுள்ளபடி, வைணவ ஆச்சாரியர்கள் கூறியுள்ள கருத்துக்களின்படி இந்த பகவத்கீதையை படிக்க வேண்டும். மற்றவர்கள் உரை எழுதியிருப்பார்கள், தங்களுடைய கருத்துக்களை திணித்திருப்பார்கள் என்பதற்காகவே ஸ்ரீல பிரபுபாதர் பகவத்கீதை ஆஸ் இட் இஸ், பகவத்கீதை உண்மை உருவில் என்று கூறியுள்ளார். நெக்ஸ்ட் ஸ்லைட். கீதை ஒரு பரந்த புத்தகம்.
கீதையை முறையாக ஆய்வு செய்ய ஒரு வருடம் ஆகும். நான் இங்கே குறிப்பிட்டுள்ளேன் ஒரு வருடம் ஆகும் என்று. பல வருடங்கள் ஆனாலும் கீதையில் பலவிதமான புது விஷயங்களை நாம் கற்றுக்கொண்டே இருக்கலாம். ஏனென்றால் நான் 10 வருடமாக இந்த கீதையை படித்துக் கொண்டிருக்கிறேன். ஒவ்வொரு நாளும் புது புது விதமான விஷயங்களை கற்றுக்கொண்டுள்ளேன். எனவே நீங்களும் இதை ஆய்வு செய்து பார்க்கலாம். 18 நாட்களில் நம்மால் அதை செய்ய முடியாது. ஏனென்றால் கீதை ஒரு பரந்த புத்தகம், நிறைய விஷயங்கள் உள்ளது, அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் அதில் தீர்வு உள்ளது. 18 நாட்களில் நம்மால் அதை செய்ய முடியாது. ஆனாலும் நாங்கள் உங்களுக்கு அதனை பற்றிய மேலோட்டமான விஷயங்களை கூறுவோம். இந்த 18 நாட்கள் முடியும் பொழுது உங்களுக்கு பகவத்கீதையின் மேல் ஒரு ஈர்ப்பை கொண்டு வருவோம். பகவத்கீதையின் சாராம்சத்தை உங்களுக்கு கொடுத்து விடுவோம். நீங்களே பகவத்கீதையை படிக்கின்ற அளவு உங்களை நாங்கள் தயார் செய்து விடும். அதன் பிறகு மெயின், அதாவது எங்களுடைய குறிக்கோள், முக்கியமான குறிக்கோள் எது என்று பார்த்தால், கீதையை பற்றிய ஆழமான ஆய்வறிவுக்கு நாங்கள் இப்போது மேலோட்டமாக சொல்லிக் கொடுப்போம். பிற்பாடு நீங்கள் அதன் மேல் ஆர்வம் ஏற்பட்டு நீங்களாக படிக்க துவங்குவீர்கள். கண்ணனை நீங்கள் அதில் காணலாம், கிருஷ்ணனை, இது சத்தியம், கிருஷ்ணரை நீங்கள் பார்க்கலாம், இது நடக்கும். ஏனென்றால் இது எனக்கு நடந்தது, என்னுடைய அனுபவத்தை நான் உங்களிடம் பகிர்ந்து கொண்டுள்ளேன். நெக்ஸ்ட் ஸ்லைட். பகவத்கீதையின் மனநிலை. எந்த நிலையில் இந்த பகவத்கீதை உரைக்கப்பட்டது? அர்ஜுனன் மனக்கலக்கம். அனைவருக்குமே இந்த மகாபாரத கதைகள் ஓரளவுக்கு தெரிந்திருக்கும் என்று நம்புகின்றேன். இடையிடையே நானும் கதைகளை சொல்லுவேன். ஏனென்றால் இது தத்துவம். பகவத்கீதை என்பது தத்துவம். தத்துவத்தினுடைய நான் கதைகளை, அதாவது பாகவத கதைகளை, கண்ணனுடைய கதைகளை, அந்த ஸ்ரீமன் நாராயணனுடைய கதைகளை சொல்லுவேன். அது அனைத்துமே காதுக்கு இனிமையானது, அமிர்தத்தை போன்றது. இந்த அர்ஜுனனுடைய கலக்கம் தான் இந்த பகவத்கீதை தோன்றுவதற்கு காரணமாக அமைந்தது. ஏன் இந்த கலக்கம் அர்ஜுனனுக்கு ஏற்பட்டது? இதை ஏற்படுத்தியது யார்? இதை ஏற்படுத்தியதும் அந்த கண்ணனே தான். கண்ணனுக்கு மாயக்கண்ணன் என்கின்ற பெயர் உண்டு. அவனுடைய மாயையை வெல்ல யாராலும் முடியாது. அவனை சரணடைந்தவர்களால் மட்டுமே அவனுடைய மாயையை வெல்ல முடியும். ஏன், அவனுடன் கூட இருப்பவர்களாலே கூட அவருடைய மாயையை புரிந்து கொள்ள முடியாது. அவருடைய ஒரு மாயையின் ஏற்பாட்டினால்தான் இந்த அர்ஜுனனுக்கு குழப்பம் ஏற்பட்டது. அவரே இதை ஏற்பாடு செய்கின்றார். அர்ஜுனனுக்கு குழப்பமும் கலக்கமும் ஏற்படாவிட்டால் யார் பகவத்கீதையை கேட்பார்கள்? எனவேதான் அர்ஜுனனுக்கு அந்த மனக்குழப்பத்தையும் மனக்கலக்கத்தையும் ஏற்படுத்தி அதன் மூலமாக இந்த பகவத்கீதையை விளக்குகின்றார். பகவத்கீதையை முதலில் கேட்பவர் அர்ஜுனன் தான். என்றாலும் அர்ஜுனனுக்காக மட்டுமே இது கூறப்பட்டுள்ளதில்ல, இது அனைவரின் நலனுக்காகவே உரைக்கப்பட்டது. நெக்ஸ்ட் ஸ்லைட். அர்ஜுனனின் தீர்க்கமற்ற தன்மை. அர்ஜுனன் ஏன் குழம்பினான்? அர்ஜுனனின் மனக்கலக்கம் ஏற்பட்டது ஏன்? போர் ஆரம்பித்து விட்டது கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும். அர்ஜுனன் கண்ணனை பார்த்து கூறுகின்றான், கண்ணா, இரு சேனைகளுக்கு நடுவிலே கொண்டு போய் தேரை நிறுத்து. நான் யார் யாரெல்லாம் என்னுடன் போர் புரிய விரும்புகின்றார்கள் என்று பார்க்க விரும்புகின்றேன். கண்ணனும் தன்னுடைய பக்தனுடைய கட்டளையை ஏற்று தேரை நடுவில் கொண்டு போய் செலுத்துகின்றார். அப்பொழுது அந்த இரு படைகளுக்கு நடுவில் தேரை ஓட்டிக்கொண்டு நிறுத்தும் பொழுது அர்ஜுனன் தன்னுடைய உறவினர்கள், நண்பர்கள் அனைவரையும் பார்த்து மிகவும் சிரமப்பட்டார், மனக்கலக்கம் அடைந்தார். அவர் உடனே கிருஷ்ணரிடம் சரணாகதி அடைந்தார். இதன் விளைவாகவே இந்த பகவத்கீதை பேசப்பட்டது. நெக்ஸ்ட் ஸ்லைட். இப்பொழுது ஹரே கிருஷ்ணா, அனைத்து ஆன்மீக அன்பர்களுக்கும் ஒரு சின்னதா ஒரு கேள்வி பதில். நீங்க இப்போ ஒரு போல் போல நடத்துவோம். உங்களுக்கு தெரிந்த விஷயங்கள்ல அந்த கேள்வியா கேட்டிருப்போம். நீங்க அதை அந்த போலுக்கு ஆன்சர் பண்ணணும். இப்ப அனிருத் பிரபு அதை இதுக்கு 1 minute டைம் கொடுப்போம். எல்லாரும் நல்லா கவனமா கேட்டுக்கோங்க. 1 minute டைம் கொடுப்போம். சின்ன சின்ன கேள்விகள் கேட்போம். அந்த கேள்விகளுக்கு நீங்க பதில் நீங்க சொல்ல வேண்டியது இருக்கும். நீங்க ஜஸ்ட் கிளிக் பண்ணி சப்மிட் பண்ணா போதும். அனிருத் பிரபு, are you ready? How many of you are aware of the International Society of Krishna Consciousness and the Hare Krishna Maha Mantra? எத்தனை பேருக்கு இந்த கிருஷ்ண பக்தி இயக்கம் இருக்கின்றது, இந்த ஹரே கிருஷ்ண மகா மந்திரம் இருக்கின்றது என்பது தெரியும்? அதுதான் கேள்வி. உங்களுக்கு தெரிந்தால் தெரியும் என்று போடுங்கள், தெரியாவிட்டால் தெரியவில்லை என்பதை போடுங்கள்.
Anirudh Prabhu, please share the results. To all. Anirudh Prabhu, please share the results for all. Yes. Yes, I am aware of both. 43% வந்து உங்களுக்கு ரெண்டுமே தெரிஞ்சிருக்கு. I am aware of ISKCON. ISKCON பற்றி தெரியும் என்பதற்கு 36% விழுக்காடுகள் சொல்லியிருக்கீங்க. I am aware of Hare Krishna Mahamandra 8 விழுக்காடுகள் தான் சொல்லியிருக்கீங்க. This is my first time of hearing both. 13% சொல்லியிருக்கீங்க. ஸோ இதை அடிப்படையாக கொண்டு என்னுடைய உரையை நான் தொடங்குகின்றேன். 43% விழுக்காடுகள் வந்து தெரிந்திருக்கு. எனவே நான் ஒரு 50% ஆன ஆவரேஜா நான் வச்சுக்கிறேன். மீதி 50% வந்து அவங்களுக்கு அந்த அளவுக்கு தெரியல என்பதை நான் வச்சுக்கிட்டு மனசுல வச்சுக்கிட்டு என்னுடைய உரையை நான் தொடங்குறேன். ஓகே, Anirudh Prabhu, you can finish off. Next slide. Hare Krishna Prabhu, Anirudh Prabhu, can you just close the results? Prabhu, Anirudh Prabhu. Okay. இப்பொழுது நாம் கீதைக்கு வருவோம். Anirudh Prabhu, previous slide. Hare Krishna, Anirudh Prabhu. Okay, fine. கீதை மகாத்மியம். கீதையை படிப்பதனால் என்னென்ன புண்ணியங்கள் ஏற்படும் என்பதை பற்றி நாம் இந்த கீதை மகாத்மியத்தை பார்ப்போம். இந்த கீதைக்கு மகாத்மியம் எழுதியவர் ஸ்ரீபாத ஆதி சங்கராச்சாரியார். அவரை வணங்கி நான் இந்த கீதை மகாத்மியத்தை சொல்லுகின்றேன். பகவத்கீதையின் உபதேசங்களை முறையாக பின்பற்றுபவன் வாழ்வின் எல்லாவித துயரங்களிலிருந்தும் ஏக்கத்திலிருந்து விடுபட முடியும். இங்கே அருமையாக கோடிடப்பட்டுள்ளது. முறையாக பின்பற்றுபவன். யாரு வேண்டுமானாலும் படிக்கலாம், புரிந்து கொள்ளலாம். நாம் அதை பின்பற்ற வேண்டும். முறையாக பின்பற்றினால் எல்லாவித துயரங்களிலிருந்தும் ஏக்கத்திலிருந்து விடுபடலாம். இது சத்தியம். நம்முடைய ஆச்சாரியர்கள் வாழ்ந்து காட்டியுள்ளார்கள். இவ்வாழ்வின் பயம் முழுவதிலிருந்து விடுபட்டு அனைவருமே பயத்தில் தான் உள்ளோம். இந்த லௌகீக வாழ்க்கை என்பது பயம் நிறைந்தது. அடுத்த நிமிடம் என்ன நடக்கும் என்பது தெரியாத ஒரு விஷயமாக உள்ளது. பகவத்கீதையை படிக்கும் போது பயம் விடுபட்டு விடும். இது சத்தியம். அவன் மறுவாழ்வில் ஆன்மீக வாழ்வை அடைகிறான். இந்த உடலை நீத்த பின்பு இந்த விஷயம் அனைவருக்கும் தெரியாது. இந்த உடல் ஏன் பிறப்பெடுத்தோம், பிறப்பு முடிந்த பின்பு நாம் என்ன ஆக போகின்றோம் என்பதை அனைவருக்கும் தெரியாது. ஒரு சில பேருக்கு மட்டும் இந்த விஷயம் தெரியும். அந்த விஷயத்தையும் பகவத்கீதை படிப்பதனால் தெரிய வரும். இந்த லௌகீக வாழ்க்கை மட்டுமல்ல, ஆன்மீக வாழ்க்கையை பற்றியும் புரிந்து கொள்ள முடியும். பகவத்கீதையை முழு ஆர்வத்துடனும் அக்கறையுடனும் ஒருவன் படித்தால் பகவான் அருள் அவனது பூர்வ ஜென்ம பாவங்கள் செயல்படாமல் போகும். பூர்வ ஜென்ம பாவங்கள் 84 லட்சம் பிறவிகளை நாம் எடுத்துள்ளோம். ஸ்பீசிஸ் என்று கூறுவார்கள். 84 லட்சம் விதமான உயிரினங்களில் நாம் பிறப்பெடுத்துள்ளோம் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றது, நான் கூறவில்லை. இவ்வாறு 84 லட்சம் பிறவிகளை நாம் எடுத்து வரும்போது எத்தனை விதமான கர்ம பதிவுகளை நாம் சுமந்து வந்துள்ளோம். அதான் பூர்வ ஜென்ம பாவங்கள் அனைத்தையும் இந்த பகவத்கீதை படிப்பதனால் துளைக்க முடியும் என்று ஸ்ரீபாத சங்கராச்சாரியர் கூறுகின்றார். இதற்கு ஒரு உதாரணமாக அடுத்த ஸ்லைடில் நான் உங்களுக்கு கூறுகின்றேன். நெக்ஸ்ட் ஸ்லைட். सर्वोपनिषदो गावो दोक्ता गोपालनन्दनः पार्थो वस्य सुधीर्भोक्ता दुक्तं गीतामृतं महत्. அதாவது நமக்கு பால் வேண்டும் என்றால் ஒரு மாடு வேண்டும். மாடு மட்டும் இருந்து விட்டால் பால் கிடைத்து விடாது. பால் சுரக்க வேண்டும் என்றால் கன்றுக்குட்டியும் வேண்டும். கன்றுக்குட்டியும் மாடு மட்டும் இருந்து விட்டால் பத்தாது, அங்கு ஒரு இடையனும் வேண்டும். இந்த உதாரணத்தை கொண்டுதான் இந்த கீதை மகாத்மியம் உரைக்கப்பட்டுள்ளது. வேதங்களை அனைவராலும் புரிந்து கொள்ள முடியாது. எனவேதான் உபநிஷத்துக்கள் ஏற்பட்டது. உப என்றால் அதற்கு உதவியாக உபநிஷத்துக்கள். உபநிஷத்துக்களையும் அனைவராலும் புரிந்து கொள்ள முடியாது. அனைத்து சாராராலும் புரிந்து கொள்ள முடியாது. இதை பார்த்தான் பரந்தாமன் கண்ணன். அவனே மேலிருந்து கீழிறங்கி வந்தான். அனைத்து உபநிஷத்துக்களையும் ஒரு மாடாக ஆக்கினான். அந்த மாடு பால் சுரக்க வேண்டும் என்றால் கன்றுக்குட்டி வேண்டும். அதற்காக அர்ஜுனனை கன்றாக ஆக்கினான். கேள்விகளை கேட்க வைத்தான். அந்த பாலை கறக்க வேண்டுமே, தானே ஒரு இடையனாக இருந்து அந்த பால், அதாவது அமிர்தப்பால், இந்த பகவத்கீதை என்பது அமிர்தப்பால், அந்த அமிர்த பாலை கடந்து நமக்காக கொடுத்து உள்ளார். இது அனைத்து வேதங்களுடைய சாரம், அனைத்து உபநிஷத்துக்களின் சாரம் இந்த பகவத்கீதை. வேற எதையும் படிக்க வேண்டாம். பகவத்கீதையில எல்லாமே சொல்லப்பட்டிருக்கு. அனைத்து விதமான சாரங்களையும் கொண்டது பகவத்கீதை. மற்றும் 3 விதமான விஷயங்கள் நம்முடைய பாவத்தை போக்கும் என்று நம்முடைய சாஸ்திரங்கள் சொல்லுகின்றது.
முதலில் கங்கையில் குளிப்பது, கங்கையில் நீராடுவது, கங்கை நீரை குடிப்பது. இரண்டாவது கோவிந்த நாமத்தை சொல்லுவது. கோவிந்தா என்று அழைத்தால் போதும் அந்த பரந்தாமன் நமக்காக ஓடி வருவான், நம்முடைய பாவங்களை தீர்ப்பான். மூன்றாவது இந்த பகவத்கீதையை படிப்பது. பகவத்கீதை ஒரு முறை நீங்கள் படித்தால் கங்கையில் குளித்து எழுவதற்கு உண்டான பலன், அதைவிட சிறந்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். பல முறை கங்கையில் குளித்து எழுந்த ஒரு பலன் கிடைக்கும். அனுபவபூர்வமாக என்னுடைய அனுபவத்தை நான் உங்களுக்கு இதில் பதிவிட்டுக் கொண்டிருக்கின்றேன். நெக்ஸ்ட் ஸ்லைட். இப்பொழுது நாம் பகவத்கீதையுள் செல்ல இருக்கின்றோம். பகவத்கீதையில் மொத்தம் 700 ஸ்லோகங்கள் உள்ளன. பகவத்கீதையில் மொத்தம் 700 ஸ்லோகங்கள் உள்ளன. 18 அத்தியாயங்கள் உள்ளன. எனவேதான் நாங்கள் 18 நாட்களில் பகவத்கீதை 18 நாட்களில் என்று கூறியுள்ளோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அத்தியாயமாக நாங்கள் உங்களுக்கு விளக்கி கொண்டிருப்போம். 700 ஸ்லோகங்களும் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க முடியாது. மிக முக்கியமான ஸ்லோகங்கள், தேவையான ஸ்லோகங்கள் உங்களுக்கு நாங்கள் இங்கே சொல்லிக் கொடுப்போம். முதல் அத்தியாயத்தில் மொத்தம் 46 ஸ்லோகங்கள் உள்ளன. 46 ஸ்லோகங்கள் உள்ளன. முதல் அத்தியாயம் அர்ஜுனனின் விசாத யோகம், ஃபர்ஸ்ட் சாப்டர் என்று ஆங்கிலத்திலே கூறுவார்கள். அர்ஜுனனின் விசாத யோகம், அர்ஜுனனின் கவலை. அர்ஜுனன் ஏன் கவலைப்பட்டான், எந்த சூழ்நிலையில் கவலைப்பட்டான் என்பதை பற்றிய கதைதான் இந்த அத்தியாயம் 1. இந்த கதை முழுவதும் அர்ஜுனனுடைய கவலையை பற்றி. அர்ஜுனன் மட்டும் கவலைப்படல, நம்ம எல்லாருமே கவலைப்பட்டுக்கிட்டு தான் இருக்கோம். எல்லாருமே அர்ஜுனனுடைய நிலைமையில தான் இருக்கோம். புரிஞ்சுக்கிட்டவங்க பகவத்கீதையை படிக்கிறாங்க, புரியாதவங்க வேற நூல்களை நாடி போறாங்க, மற்ற விஷயங்களின் நாட்டத்தை செலுத்துறாங்க. உண்மையான கவலைகளை போக்க வேண்டும் என்றால் பகவத்கீதையை படிக்கும். நம்ம எல்லாருமே ஒரு அர்ஜுனன் தான். எல்லாரும் அர்ஜுனனுடைய பொசிஷன்ல தான் இருந்துகிட்டு இருக்கோம். எல்லாரும் பகவத்கீதையை படிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில இன்றைய காலகட்டத்துல இருக்கோம். இன்றைய உலகம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு. நெக்ஸ்ட் ஸ்லைட். இப்பொழுது நாம் ஒரு காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதாவது மேல் படத்தில் இருப்பவர் திருதராஷ்டிரன், குருடன். இரண்டாவது படத்தில் துரியோதனன், கண் இருந்தும் குருடன். மூன்றாவது படத்தில் இருப்பவர் அர்ஜுனன், மகாபக்தன். 3 பேரும் வெவ்வேறு எதிர்வினைகளை இங்கே ஆற்றிக் கொண்டிருக்கின்றார்கள், நீங்கள் பார்க்கலாம். இதற்கு நடுவிலே கண்ண பரமாத்மா தேரை ஓட்டி கொண்டு நிற்கின்றார். ஒரு பக்கம் கௌரவ சேனை, ஒரு பக்கம் பாண்டவர் சேனை உள்ளது. இதற்கு நடுவிலே நிற்கின்றார். திருதராஷ்டிரனுடைய மனநிலை என்ன? புத்திர பாசம், தன்னுடைய புதர்வலுக்கு என்ன ஆகிவிடுமோ என்கின்ற பாசம். துரியோதனனுக்கு அகங்காரம், ஆணவம், கண்மம், மாயை அனைத்துமே அவனிடம் உள்ளது. அவனுக்கு ராஜ்ய பாசம். அர்ஜுனனுக்கோ உறவினர்கள் மேல் பாசம். இதற்கு நடுவில் கண்ணனுக்கோ பக்தனின் மேல் பாசம். இந்த சூழ்நிலையில் தான் பகவத்கீதை தொடங்குகின்றது. நெக்ஸ்ட் ஸ்லைட். இந்த படத்தில் நீங்கள் பார்ப்பது திருதராஷ்டிரன் அமர்ந்துள்ளார். கீழே உட்கார்ந்திருப்பது சஞ்சயன் என்று சொல்லுவார்கள். இப்பொழுது நாம் உள்ளே செல்ல போகின்றோம். இந்த பகவத்கீதை என்பது மகாபாரதத்தில் உள்ள ஒரு பகுதி தான். 700 ஸ்லோகங்களை அடக்கியது. முன்கதை சுருக்கமாக ஒரு சில விஷயங்களை நான் சொல்லி இந்த பகவத்கீதை ஸ்லோகத்தை ஆரம்பிக்கின்றேன். திருதராஷ்டிரன் மற்றும் பாண்டு இவர்கள் இருவரும் சகோதரர்கள். திருதராஷ்டிரனுக்கு 100 புதல்வர்கள், கௌரவர்கள் என்று அழைக்கப்படுவார்கள். பாண்டவர்களுக்கு 5 புத்திரர்கள், பஞ்ச பாண்டவர்கள் என்று அழைப்பார்கள். இளம் வயதிலேயே பாண்டு இறந்து விடுகின்றார். பஞ்ச பாண்டவர்கள் திருதராஷ்டிரனுடைய அரவணைப்பில் வருகின்றார்கள். பாண்டவர்களுக்கும் துரியோதனாதிகளுக்கும் இளம் வயதிலேயே ஒத்து போகாத ஒரு தன்மை ஏற்படுகின்றது. எனவே ராஜ்யத்தை பிரித்து கொடுக்கின்றார்கள். அவ்வாறு இருக்கும்போது அவர்கள் ராஜ்யத்தை சூழ்ச்சி செய்து கைப்பற்றுகின்றார்கள். துரியோதனன் ராஜ்யத்தை பாண்டவர்களிடமிருந்து சூழ்ச்சி செய்து கைப்பற்றுகின்றார். இப்பொழுது தாங்கள் இழந்த ராஜ்யத்தை மீட்பதற்காக போர் முரசு அறிவிக்கின்றார்கள் பஞ்சபாண்டவர்கள். முடிந்த அளவு அவர்கள் அனைவரையும் தூது அனுப்பி முடியாத ஒரு சூழ்நிலையில் போர் முரசு கொட்டுகின்றார்கள். எனவே இப்பொழுது போர் நடக்கப் போகின்றது. ஒரு பக்கம் கௌரவ சேனை, 11 அக்ஷௌணி சேனைகள் என்று கூறுவார்கள், மிக பெரிய சேனை. பாண்டவர்கள் பக்கமோ 7 அக்ஷௌணி சேனைகள். பாண்டவர்கள் பக்கமோ 7 அக்ஷௌணி சேனைகள் தான் உள்ளது. இந்த சூழ்நிலையில் திருதராஷ்டிரன் அஸ்தினாபுர அரண்மனையில் உட்கார்ந்துள்ளார். அவர் போர்க்களத்தில் இல்லை, கண் தெரியாதவர். அவருக்கு என்ன நடக்கின்றது என்று தெரிந்து கொள்ள ஆசை. எனவே அவர் தன்னுடைய காரியதரிசி
சஞ்சயன் அவருடைய காரியதர்சி. இந்த சஞ்சயனை பற்றி கூற வேண்டும் என்றால், இந்த சஞ்சயன் வியாசருடைய சீடன். வியாசரை பற்றி அனைவருக்குமே தெரியும். அவர் நம்முடைய சனாதன தர்மத்திற்கு ஆற்றிய தொண்டுகள் சொல்லி அடங்காது. வேதங்களை பிரித்து கொடுத்துள்ளார், மகாபாரதத்தை கொடுத்துள்ளார், மற்றும் ஸ்ரீமத் பாகவதத்தை கொடுத்துள்ளார். பலவிதமான ஞானங்களை நமக்கு அளித்துள்ளார் வியாசதேவர். அவருடைய சீடனாக இந்த சஞ்சயன் உள்ளார். குருவினிடமிருந்து தொலைவில் நடக்கக்கூடிய விஷயங்களை நேராக பார்க்கக்கூடிய சக்தி. இன்று நம் வீட்டிலே தொலைக்காட்சி பெட்டியில் அமர்ந்து வெளியில் நடக்கக்கூடிய விஷயங்களை பார்ப்பது போல குருஷேத்திர போர்க்களத்தில் நடக்கின்ற விஷயங்களை இங்கே சஞ்சயன் பார்த்து கொண்டுள்ளார். அதை இப்பொழுது அவருக்கு தெளிவுபடுத்த விரும்புகிறார். எனவேதான் திருதராஷ்டிரன் கேள்வி கேட்கின்றார். முதல் கேள்வியாக இந்த ஸ்லோகம் வருகின்றது. திருதராஷ்டிர உவாச தர்மக்ஷேத்ரே குருஷேத்ரே சமவேதாயுஷவஹ மாமஹா பாண்டவாஷைவ கிம் அகுர்வத சஞ்சய. திருதராஷ்டிரன் கூறினார், புண்ணிய யாத்திரை தலமான குருஷேத்திரத்தில் போர் புரிய விருப்பம் கொண்டு ஒன்று கூடிய பிறகு என் மகன்களும் பாண்டுவின் புதல்வரும் என்ன செய்தனர் சஞ்சயனே? இந்த கேள்வியிலிருந்து பல விஷயங்களை நாம் புரிந்து கொள்ளலாம். தர்மக்ஷேத்திரம் என்றால் குருஷேத்திரம், போர் புரிகின்ற இடம். அந்த இடம் பேட்டில் ஃபீல்ட் என்று கூறுவார்கள். அந்த இடம் தர்மக்ஷேத்திரம். தர்மம் தான் வெல்லும் இந்த குருஷேத்திரத்தில். அவருடைய பிள்ளைகள் அனைவரும் அதர்மவாதிகள், அதர்மத்தை ஆதரிப்பவர்கள். அவருக்கே ஒரு மனக்கலக்கம் ஏற்பட்டு விட்டது. நம்முடைய பிள்ளைகள் அதர்மமாக உள்ளார்கள், அந்த பூமியில் சண்டை ஏற்பட்டால் தர்மம் தான் வெல்லும் என்று. அதைத்தான் அவர் இங்கே மறைமுகமாக சூசகமாக சஞ்சயனிடம் கேட்கின்றார். மாமகா பாண்டவா சைவ, என்னுடைய புத்திரர்களும் பாண்டுவனுடைய புத்திரர்களும் என்ன செய்கின்றார் என்று கேட்கின்றார். இவருடைய அரவணைப்பில் தான் அந்த புத்திரர்கள் பஞ்ச பாண்டவர்களும் இருந்தார்கள். ஆனால் இவர் இவ்வாறு பிரித்து பார்க்கின்றார். பாருங்கள், இவர் ஒரு நல்ல தந்தியாக இருந்திருந்தால் துரியோதனனை முறையாக வழிநடத்தியிருப்பார். தன்னுடைய பிள்ளைகளை முறையாக வழிநடத்தாத ஒரு காரணத்தால் இன்று இந்த அவல நிலைக்கு வந்துள்ளார். இன்றும் அவர் திருந்தாத ஒரு சூழ்நிலை உள்ளார். என்னுடைய புத்திரர்களும் பாண்டுவனுடைய புத்திரர்களும் என்று கூறுகின்றார். இதிலிருந்தே தெரிகின்றது அவருடைய அறிவின் நிலையை நாம் புரிந்து கொள்ள முடியும். இதுதான் இப்பொழுது பகவத்கீதை ஆரம்பிக்கின்றது. திருதராஷ்டிரன் சஞ்சயனை பார்த்து கேள்வி கேட்பதாக உள்ளது. நெக்ஸ்ட் ஸ்லைட். இங்கே ஒரு உதாரணம், 3 உதாரணங்கள் கூறப்பட்டுள்ளது. முதலில் பால் பொங்குவது என்பது வீடு குடி போகும்போது நடப்பது, பால் நல்ல சகுனம். இரண்டாவது பால் திரிந்து போவது என்பது கெட்ட சகுனம். மூன்றாவதாக இங்கே ஒரு இனிப்பு உள்ளது. ஃபர்ஸ்ட் தர்மக்ஷேத்ரே, முதலில் தர்மக்ஷேத்திரம் என்பது தர்மம் வெல்லக்கூடியது, இனிமையான ஒரு இது, அருமையான ஒரு நிகழ்வு. தர்மக்ஷேத்திரம் என்பது தர்மம் வெல்லக்கூடிய, அதாவது குருஷேத்திரம். இரண்டாவது பால் திரிந்து போவது என்பது நம்முடைய திருதராஷ்டிரனுடைய மனநிலையை சொல்லுவது. மாமகா பாண்டவாஸ், அதாவது தன்னுடைய புத்திரர்கள் வேறு, தன்னுடைய தம்பியினுடைய புத்திரர்கள் வேறு என்று பிரித்து பார்க்கக்கூடிய ஒரு தன்மை. மூன்றாவதாக கிம் அகுர்வத என்பது முடிவாக என்ன நடப்பது, தர்மமே வெல்லும், இனிப்பான நிகழ்வு நடக்கும் என்பதை இங்கே ஒரு உதாரணம் மூலமாக நாங்கள் காட்டியுள்ளோம். அடுத்த ஸ்லைட், நெக்ஸ்ட் ஸ்லைட். இந்த பதிவில் நீங்கள் பார்க்கலாம், அமர்ந்திருப்பது துரோணாச்சாரியர், நின்று கொண்டிருப்பது நம்முடைய துரியோதனுடைய மனநிலையை பாருங்கள். என்ன ஒரு ஆக்ரோஷம், என்ன ஒரு வேகம், ஒரு குருவினிடம் சிஷ்யன் நடந்து கொள்ளுகின்ற விதமா இது பாருங்கள். எவ்வளவு ஒரு ஆக்ரோஷமாக இருக்கின்றார், தன்னுடைய அகங்காரத்தினுடைய ஒரு உச்சத்தை காட்டுகின்றார் அவர். அதைத்தான் இந்த ஸ்லோகமானது விவரிக்கின்றது. பஷ்யதாம் பாண்டு புத்ராணாம் ஆச்சாரிய மகதிம் சமும் வியூடாம் துருபத புத்ரேன தவசிஷ்யேன தீமதா. என் ஆசிரியரே, இதோ பாண்டுவின் மகன்களின் பெரிய படையை உங்கள் புத்திசாலித்தனமான சீடரான துருபதாவின் மகனால் திறமையாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இங்கே அவர் ஆசிரியரை குத்தி காட்டுகின்றார், ஆசிரியரை மதிக்கவில்லை. பாண்டுவின் மகன்களின் பெரிய படை, இவனிடம் இருப்பதோ 11 அக்ஷோணி சேனைகள், அவர்களிடம் இருப்பதோ 7 அக்ஷோணி சேனைகள். அதர்மம் பக்கம் இருப்பவர்கள் என்றுமே பயத்தில் இருப்பார்கள். பயத்தில் தன்னுடைய உண்மையான சக்தியை உணர்ந்து கொள்ள முடியாது என்பதற்கு துரியோதனன் மிக சிறந்த உதாரணம். எனவே அவன் அவ்வாறு கூறுகின்றான். மற்றும் உங்கள் புத்திசாலித்தனமான சீடன் துருபத குமாரன் என்பது திருஷ்டதுயுமனன் என்று பெயர். இதற்கு ஒரு கதை உள்ளது. இந்த கதையும் நான் உங்களுக்கு கூறுகின்றேன். துரோணாச்சாரியர் மற்றும் துருபதன் இருவரும் இளம் வயதில் ஒரே குருகுலத்தில் படிக்கின்றார்கள், பரத்வாஜ ஆசிரமத்தில் படிக்கின்றார்கள். துருபதன் அரசகுமாரன்
துரோணாச்சாரியர் பரத்வாஜரின் மகன். துருபதன், இவர்கள் இருவரும் சிறந்த நண்பர்கள். துருபதன் தான் அரசனானால் பிற்காலத்தில் தன்னுடைய ராஜ்யத்தில் ஒரு பங்கை அளிப்பதாக வாக்களிக்கின்றான். யாருக்கு வாக்களிக்கின்றான்? துரோணாச்சாரியருக்கு. காலங்கள் உருண்டோடுகின்றன. துருபதன் பாஞ்சால தேசத்தின் அரசனாகின்றான். இவர் துரோணாச்சாரியர் தன்னுடைய சீடர்களுக்கு பாடம் சொல்லி அதிலிருந்து வரக்கூடிய வருமானத்தை கொண்டு வாழ்கின்றார். ஒரு நாள் அவருடைய மனைவி கூறுகின்றார், உங்களுடைய இளம் வயது நண்பன் அரசராக உள்ளார், நீங்கள் சென்று ஒரு பசுமாட்டினை பெற்று வாருங்கள், நம்முடைய குழந்தை அஸ்வத்தாமனுக்கு பால் இல்லாமல் சிரமப்படுகிறான் என்று கூறுகின்றார். இவரும் தன்னுடைய நண்பர் தானே என்று செல்லுகின்றார். இவரை பார்த்தவுடன் துருபதன், இவர் தன்னிடம் ராஜ்யத்தில் பங்கு கேட்க வந்துள்ளார் என்று, இவரை எனக்கு யார் என்று தெரியாது, இவரை வெளியே அனுப்புங்கள் என்று கூறுகின்றார். துரோணாச்சாரியர் மனம் விரும்பி, நான் உன்னுடைய பாதி ராஜ்யத்தை அடைகின்றேன் என்று கூறிவிட்டு வெளியே வந்து தன்னுடைய சீடனான அர்ஜுனனை மிக தேர்ச்சியாக செயல்பட வைத்து ராஜ்யத்தை கைப்பற்றுகின்றார். பாதி ராஜ்யத்தை அவர் எடுத்துக்கொள்கின்றார். இதனால் மிக்க மனவேதனை அடைந்த துருபதன் ஒரு வேள்வியை நடத்துகின்றான். துரோணாச்சாரியரை கொல்வதற்கு ஒரு புத்திரனை வேண்டுகின்றான். அந்த புத்திரனின் பெயர் தான் திருஷ்டதுயுமன். அந்த புத்திரனோடு வருபவள் தான் திரௌபதி. இவர்கள் இருவருமே துரோணாச்சாரியரின் புதல்வர்கள். ஆனால் துஷ்டதுயுமனன் யாரிடம் போர்க்கலையை கற்றான் என்றால் நம் துரோணாச்சாரியரிடம் தான் கற்றான். அதைத்தான் இங்கே மறைமுகமாக குத்தி காட்டுகின்றான். இங்கே துரியோதனன் தன்னுடைய குருவிற்கு மரியாதை, எவன் ஒருவன் தன்னுடைய குருவிற்கு மரியாதை செலுத்தவில்லையோ அவனுடைய அழிவு நிச்சயம் என்பதை நாம் துரியோதனனிடமிருந்து கற்றுக்கொள்ளலாம். அகங்காரம், ஆணவம், குருவினை மதிக்காத தன்மையை இங்கே நாம் காண்கின்றோம். ஹரே கிருஷ்ணா. இப்பொழுது இன்னொரு கொஸ்டின் அண்ட் ஆன்சருக்கு போலாம். நம்ம அனிருத் பிரபு, can you just put the next poll? அனைவரும் தயாராக இருங்கள். Which personality speaks first in Bhagavad Gita? பகவத்கீதையில் முதலில் பேசியவர் யார்? முதல் ஸ்லோகத்தை பேசியது யார்? அர்ஜுனனா, கிருஷ்ணனா, துரியோதனனா, திருதராஷ்டிரனா? Answer is no. Can you just share the results, Anirudh Prabhu? இதில் நாம் பார்க்கும்போது 71 விழுக்காடுகள் சரியான பதிலை கூறியுள்ளீர்கள். மீதி இருப்பவர்கள் அர்ஜுனன், கிருஷ்ணன், துரியோதனன் என்று கூறியுள்ளார். சரியான விடை என்பது திருதராஷ்டிரன். 71% மக்கள் இதை சரியாக பின்பற்றி கொண்டுள்ளீர்கள். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி. Go to the next slide, Anirudh Prabhu. Stop share the results. Go to the next slide. Next slide. இப்பொழுது நீங்கள் பார்க்கின்றீர்கள், இந்த தேரிலே யார் இருக்கின்றார் என்றால் கண்ணன் இருக்கின்றார், அர்ஜுனன் இருக்கின்றார். தங்களுடைய சங்குகளை எடுத்து முழங்குகின்றார்கள். சகோஷோ தர்தராஷ்டிராணாம் ஹிருதயானி வியாதராயத் நபஷ பிரதிபிம் சைவ துமுலோ அப்யனுநாதயன். பல்வேறு சங்கோலிகளின் முழக்கம் பேரொளியாக எழுந்து பூமியும் வானமும் நடுங்குமாறு எதிரொலிக்க திருதராஷ்டிரனுடைய மகன்களுடைய இதயங்கள் சிதறி போயின என்று கூறுகின்றார்கள். எப்பொழுதுமே நம்முடைய பாரத வருஷத்தினுடைய ஒரு பண்பாடு என்னவென்றால், போரை முறையாக அறிவிக்க வேண்டும். போர் தொடங்குவதற்கு முன்பும் சங்கை ஊத வேண்டும். போர் முடியும் போது சங்கை ஊதி முடிக்க வேண்டும். இதுதான். சோ இதனை அவர்கள் முறையா செய்கின்றார்கள். இவ்வாறு சங்குகளை முழங்கும் போது திருதராஷ்டிரனுடைய மகன்கள் இதயங்கள் சிதறி போகின்றன என்று கூறுகின்றார்கள். இதயங்கள் ஏனென்றால் அவர்கள் அதர்மத்தின் பக்கம் உள்ளார்கள். எனவே அவர்களுடைய சங்கொலி முழக்கம் கேட்டே அவர்களுடைய இதயங்கள் சிதறி போகின்றன என்று கூறுகின்றார்கள். நெக்ஸ்ட் ஸ்லைட். நீங்கள் இது அனைவருடைய வீடுகளிலும் பார்க்கலாம். கண்ணன் ரதசாரதியாக உள்ளார். அர்ஜுனன் இந்த தேரை ஓட்டி கொண்டுள்ளார். கண்ணனுக்கு இன்னொரு பேர் ரிஷிகேஷர் என்கின்ற பெயர். ரிஷிகேஷன் என்றால் புலன்களுக்கு அதிபதி.
நம்முடைய புலன்கள் நாம் சொல்வதை கேட்காது. ஏனென்றால் நம்முடைய பேச்சை கேட்பது கிடையாது. ஆனால் நாம் பகவானுடைய பேச்சை கேட்கும் பொழுது அந்த புலன்களுக்கு அதிபதியான அந்த பகவான் அனைத்து புலன்களையும் அடக்கி நம்முடைய வழிக்கு கொண்டு வருவார். அதனால்தான் அவருக்கு ரிஷிகேஷர். சோ ரிஷிகேஷர் இருக்கின்றார் இங்கே. நெக்ஸ்ட் பிரஸ் நெக்ஸ்ட். ஹரே கிருஷ்ணா பிரபு. பிரஸ் நெக்ஸ்ட். இந்த போர் நடப்பது தர்மக்ஷேத்திரத்தில் நடக்கின்றது. இந்த தேர் தெய்வீக தேரானது. இது யார் கொடுத்தார் என்றால் அக்னி பகவான் கொடுத்தார். அக்னி பகவான் இந்த தேரினை கொடுத்தார். அர்ஜுனனுடைய கையில் இருப்பது காண்டீபம். இதுவும் அக்னி தேவர் தான் பரிசளித்தார். சங்கநாதம், பகவான் சங்கநாதம் செய்கின்றார். மற்றும் பாசுபதாஸ்திரம் சிவபெருமானிடமிருந்து வேண்டி பெற்றது. மற்றும் இங்கே பாக்கியலட்சுமி என்று கூறுகின்றார்கள். ஸ்ரீமன் நாராயணன் கிருஷ்ணனுடைய ஹிருதயத்தில் நித்தியம் வாசம் செய்யக்கூடியவள் பாக்கியலட்சுமி. எங்கெங்கெல்லாம் கிருஷ்ணர் இருக்கின்றாரோ அங்கெங்கெல்லாம் தாயார் குடிகொண்டிருப்பார்கள். அவ்வாறு அந்த தாயார் இருக்கின்ற இடத்தில் வெற்றியும் செல்வமும் மகிழ்ச்சியும் எங்கும் நிரம்பி இருக்கும். எனவே கிருஷ்ணர் எந்த வீட்டில் இல்லாரோ அவர்கள் வீட்டில் மகிழ்ச்சி, ஆனந்தம், வெற்றி அனைத்தும் நிகழும். பகவத்கீதை இருக்கின்ற வீட்டில் இது அனைத்தும் நிகழும் என்று கூறுகின்றார்கள். நெக்ஸ்ட் ஸ்லைட். நெக்ஸ்ட் ஸ்லைட். நெக்ஸ்ட் பிரஸ் நெக்ஸ்ட். நீங்கள் இந்த பதிவை பார்க்கும்போது கண்ணன் ஆச்சரியமாக அர்ஜுனனை பார்க்கின்றார். அர்ஜுனனுடைய மனநிலையை பாருங்கள். தலையை கையில் வைத்துக் கொண்டு என்னுடைய உறவினர்களுக்கு நடுவில் கொண்டு வந்து விட்டு விட்டாய கண்ணா, என்னை ஏன் இந்த சோதனைக்குள்ளாக்கி விட்டாய்? நான் இப்பொழுது சொல்ல முடியாத ஒரு வேதனைக்குள்ளாகி உள்ளேன் கண்ணா என்கின்ற ஒரு மனநிலையில் உள்ளார். அவர் இரக்கம், கருணை என்று ஏன் கருணை என்றால் அவர் ஒரு பக்தன், கண்ணனுடைய பக்தன், சிறந்த பக்தன் அவர். அதனால் கருணையினால் வாடுகின்றார். இன்பமின்மை, உறவினர்களை கொண்டு நான் என்ன இன்பத்தை அனுபவிக்க போகின்றேன் கண்ணா என்று இன்பமின்மையினால் இருக்கின்றார். பாவச்செயல், உறவினர்களை கொன்றால், நண்பர்களை கொன்றால் பாவச்செயல் வறுமை என்று வேதனை கொள்கின்றார். குடும்ப பாரம்பரியம், அவருடைய குடும்ப பாரம்பரியம் என்பது பாரத வருஷத்திலே மிக சிறந்த குருவம்சத்திலே பிறந்தவர், சிறந்த தந்தையை உடையவர், குடும்ப பாரம்பரியத்தை உடையவர். நான் போய் இவ்வாறு தவறு செய்யலாமா கண்ணா என்கின்ற மனவேதனையில் உள்ளார். இருமணம், போரிடுவதா போரிட வேண்டாமா என்கின்ற இருமணத்தில் அவர் வேதனையில் உள்ளார். இதே போன்ற ஒரு சூழ்நிலையில் தான் கண்ணன் இந்த பகவத்கீதையை அவருக்கு உரைக்க போகின்றார். நெக்ஸ்ட் ஸ்லைட். நெக்ஸ்ட் ஸ்லைட். நாம் அனைவருமே இந்த சூழ்நிலையில் தான் உள்ளோம். அனைவருமே அர்ஜுனனுடைய சூழ்நிலையில் தான் உள்ளோம். இந்த அர்ஜுனனுடைய மனநிலை என்பது அனைவருமே ஆத்மா, நம் அனைவருமே ஆத்மா. இதை பற்றி 2ஆம் அத்தியாயத்தில் நான் மிக தெளிவாக விளக்குகின்றேன். நம்முள்ளே இருப்பது ஆத்மா. இந்த ஆத்மா மயங்கி போய் கிடக்கின்றது. இந்த ஆத்மாவினுடைய சுரூப நிலை தெரியாமல் தடுமாறுகின்றது. இதைத்தான் இங்கே அர்ஜுனனை கொண்டு பகவான் விளக்குகின்றார். அர்ஜுனனுக்கு தெரியாத விஷயங்கள் அல்ல, இருந்தாலும் அர்ஜுனனை கொண்டு விளக்குகின்றார். ஆத்மா மாயையினால் கட்டுண்டு சிரமப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த ஆத்மா இந்த மாயையிலிருந்து விடுபட வேண்டும் என்றால் பக்கத்தில் யார் இருக்கின்றார்? பரமாத்மாவாக இருக்கின்றார். ஸ்ரீ கிருஷ்ணர் இருக்கின்றார். அவர் மூலமாக அவரை நாம் சரணாகதி அடைந்தால் நாம் இந்த மாயையிலிருந்து, இந்த துன்பத்திலிருந்து விடுபடலாம் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். இந்த 5ம் அனைவருடைய வாழ்க்கையிலும் உண்டு. இதிலிருந்து நாம் தெளிவு பெற வேண்டும் என்றால் கிருஷ்ணரை நாம் சரணடைய வேண்டும் என்பதே இந்த பதிவின் தெரிந்து கொள்ள வேண்டியது. நெக்ஸ்ட் ஸ்லைட். இரக்கம். அர்ஜுனோவாஷ ரிஷ்வேமம் ஸ்வஜனம் கிருஷ்ண யூசம் சமுபஸ்திதம் சிதந்தி மம காத்ராணி முகம் ஷ பரிசுஷ்யதி. அர்ஜுனன் கூறியுள்ளான், எனது நண்பர்களையும் உறவினர்களையும் கண்டு என் உடல் அங்கங்கள் நடுங்கி வாய் உணர்வதை உணர்கிறேன் என்று கூறுகின்றான். கிருஷ்ணா, என்னுடைய நண்பர்களை பார்க்கிறேன், என்னுடைய உறவினர்களை பார்க்கிறேன், என்னுடைய உடல்லாம் நடுங்குது. இதுதான் இரக்கம், ஒரு பக்தனுக்கு உண்டான இரக்கம். இதுதான் ஃபர்ஸ்ட் இரக்கம், பக்தனுக்கு உண்டான இரக்கம் ஏற்படுகின்றது. நெக்ஸ்ட் ஸ்லைட். நெக்ஸ்ட், இன்பமின்மை. நசேயோ அனுபஷ்யாமி ஹத்வா ஸ்வஜனமாகவே நாகாங்ஷே விஜயம் கிருஷ்ண நச ராஜம் சுகானிஷ. சொந்த உறவினை கொன்னு விட்டு நான் என்ன இந்த வெற்றியை பெற்று என்ன அடைய போறேன் கிருஷ்ணா? அவங்கள கொன்னு அவங்க பணத்து மேல போய் நான் அந்த ராஜ்யத்தை அனுபவிக்கணுமா? அந்த இன்பம் எனக்கு தேவையா கிருஷ்ணான்னு மனவேதனையில சொல்றார். நெக்ஸ்ட் ஸ்லைட். நெக்ஸ்ட் ஸ்லைட். பாவச்செயல்.
பாபம் ஏவாஷயே தஸ்மான் ஹத்வைதானததாயின தஸ்மான்னர்ஹ வயம் ஹந்தும் தார்த்ராஷ்டான் ச பாந்தவான் ஸ்வஜனம் ஹி கதம் ஹத்வா சுகினஸ்யாம மாதவ. இந்த அக்கிரமக்காரங்களை கொண்டா எனக்கு பாவம் தான் கிருஷ்ணா வந்து சேரும். இந்த பாவிகளை கொண்டு என்ன பாவத்தை தேடிக்க சொல்றேன்னு கேட்கிறார். இது பாவ செயல், நண்பர்களை கொள்றது பாவ செயல் சொல்லி வேதனைப்படுறார். அர்ஜுன் இப்படி பல விதத்துல வேதனைப்படுறார். சண்டை போடாம இருக்கிறதுக்கான என்னென்ன வேலைகளோ அதெல்லாம் வந்து அவர் செய்தார். நெக்ஸ்ட் ஸ்லைட். குடும்ப பாரம்பரியம். எதிமாம பிரதீகாரம் அசஸ்திரம் சஸ்திர பாணய தார்தராஷ்டாரணே ஹன்யூஸ் தன்மேஷே மதரம் பவேத். திருதராஷ்டனுடைய பிள்ளைங்க என்ன கொண்டா கூட பரவாயில்ல, ஏன்னா நான் வந்த பாரம்பரியம் அப்படிப்பட்ட பாரம்பரியம். என்னோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் என்னால கொல்ல முடியாது கிருஷ்ணா. என்னோட பாரம்பரியம் வந்து நல்ல சுத்தமான ஞானம், சுத்தமான அறிவு, குடும்ப உறவுகளை பேணி காக்குறதுல உள்ளது. அதனால நான் அவங்களை கொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு வந்து கிருஷ்ணர் கிட்ட வந்து சொல்லிடுறாரு. நெக்ஸ்ட் ஸ்லைட். இருமணம். சஞ்சயோவாஷ ஏவம் உக்வார்ஜுனா சங்கே ரதோபஸ்த உபாவிஷர் விசுர்ஜ்ய சரம் சாபம் சோக சம்பிக்ன மானசக. இப்படி எல்லாம் பேசிட்டார் அர்ஜுனன். பேசிட்டு வில்லையும் அப்படின்னு கீழே போட்டார். கிருஷ்ணா, என்னால சண்டை போட முடியாது, என்னுடைய உறவினர்களையும் என்னுடைய நண்பர்களையும் என்னால கொல்ல முடியாது, நான் மனம் குழம்பி போயிருக்கிறேன் சொல்லிட்டு எல்லாத்தையும் போட்டு உட்காந்துறேன். இதான் வந்து 46வது ஸ்லோகம். இதோடைய முதல் அத்தியாயம் முடிகின்றது. இதுதான் வந்து அர்ஜுனுடைய மனநிலை. இந்த மனநிலையை எப்படி தீர்க்கின்றார், எப்படி சரணாகதி அடைகின்றார், எவ்வாறு அவரை வந்து தெளிவுபடுத்துறார்ன்றத அத்தியாயம் 2. நெக்ஸ்ட் ஸ்லைட். இந்த 5 விஷயங்களை நாம் பார்க்கின்றோம். முதல் 1.1 திருதராஷ்டிரன் விசாரணை. ஃபர்ஸ்ட் திருதராஷ்டிரன் விசாரணை பண்றார். இது வந்து ஒரு சின்ன ஒரு சுருக்கம். அடுத்தது துரியோதனுடைய பயம், என்னாக போதுன்னு அவன் பயப்படுறான். 1.2ல இருந்து 1.11 சங்குகள் முழங்குறது, எல்லாருடைய சங்கு மோதி திருதராஷ்டிரனுடைய மகனுடைய இதயம் சிதறது. அர்ஜுனனுடைய கவனிப்பு, அர்ஜுனன் வந்து போர்க்களத்துல எல்லாரையும் பாக்குறான், பார்த்துட்டு மனம் வெதும்புறான். 5வது அர்ஜுனன் போராடாத காரணங்கள். இதுதான் வந்து இந்த முதல் அத்தியாயத்தினுடைய சுருக்கம். ஹரே கிருஷ்ணா. நான் இப்பொழுதைக்கு நான் இந்த முதல் அத்தியாயத்தை முடித்துக் கொள்கிறேன். நாளைக்கு வந்து 2ஆம் அத்தியாயத்தை பார்க்கலாம். மீதம் ஒரு 10 நிமிடங்கள் உள்ளது. இந்த நேரத்துல வந்து இன்னும் ஒரு சில போல்ஸ் நடத்தி நீங்க எந்த அளவுக்கு இந்த விஷயங்களை கவனிச்சீங்கன்னு நான் தெரிஞ்சுக்க விரும்புறேன். அப்புறம் 1-2 பேர் வந்து கேள்விகளை கேட்கலாம். நான் அதுக்கான இதை சொல்றேன். Anirudh Prabhu, can you just put the remaining polls? When Dhritarashtra called Kurukshetra as Dharmakshetra, his feeling was, குருஷேத்திரன் சொல்லும் போது திருதராஷ்டனுடைய மனநிலை எப்படி இருந்தது? அமைதியா இருந்ததா, சந்தேகமா இருந்ததா, இல்ல பாதி பாதி இருந்ததா, எதுவுமே இல்லாம இருந்ததான்னு கேக்குறாங்க. பீஸ்ஃபுல்லா இருந்தாரா, இல்ல வந்து சந்தேகத்துக்கு இடமா இருந்தாரா, இல்ல வந்து ஓகே இப்படி நடக்கலாம் அப்படி நடக்கலாம்னு இருந்தாரா, இல்ல எதுவுமே இல்லாத போல எதுவுமே காட்டாத போல ஒரு வாழ்க்கை வாழ்ந்தாரா? இதுதான் வந்து இந்த கேள்வியினுடைய சாராம்சம். Hare Krishna. Can you just show the results? Anirudh Prabhu. அவரு சந்தேகத்திற்கு இடமாக தான் வந்து அவருடைய இது இருந்தது. 57% வந்து சொல்லியிருக்கீங்க. மிக்க ஆனந்தம். ஓகே, go to the next question. Anirudh Prabhu, go to the next question. Duryodhana speaks to which one of the following teachers in Bhagavad Gita as it is? Duryodhanan யாரிடம், எந்த ஆச்சாரியனிடம் இந்த பகவத்கீதையில் முதலில் பேசியது?
Anirudh Prabhu, can you share your results? 85 விழுக்காடுகள் சரியான விடையை கூறியுள்ளது துரோணாச்சாரியர்கள். Can you just go to the next question? Which of Arjuna's emotions can you relate? உங்களுக்கு இது அர்ஜுனுடைய மனநிலையை நீங்க எதோட ரிலேட் பண்ணி பார்க்க வைக்கிறீங்க? கம்பேஷனா, கன்சர்ன் ஃபார் கமிட்டிங் சின்னா, டிஸ்ட்ரக்ஷன் ஆஃப் ஃபேமிலி ட்ரெடிஷன்ஸா, கம்பேஷனா இறக்கம், அப்புறம் வந்து பாவச்செய செய்யறதா, அப்புறம் வந்து ஃபேமிலி ட்ரெடிஷனை காலி பண்றதா, இல்லைன்னா வந்து ஃபேமிலி நண்பர்கள் உறவினர்களை கொண்டுட்டு சந்தோஷமா இருக்க முடியுமான்ற சந்தேகப்படுறதா? ஏன்னா எல்லாருமே அர்ஜுனுடைய ஒரு மனநிலையில தான் இருக்கும். இது எல்லாருமே அனுபவிக்கக்கூடிய ஒரு வேதனை தான். எல்லாருக்கும் ஒரு சூழ்நிலைகள் இதே போல வரும். உறவினர்கள், நண்பர்கள், அவர்கள் நமக்கு கொடுக்கக்கூடிய துன்பங்கள் மற்றும் இரக்கம், இது எல்லாமே நம்ம எல்லாருக்குமே நடக்கூடிய, எல்லாருமே அர்ஜுனுடைய ஒரு மனநிலையில தான் இருக்கும். உங்களுடைய மனநிலை என்னவா இருக்குன்றதை இதை நீங்க போல் கொடுக்கும். Can you share the results? Hare Krishna Prabhu, share the results. இங்கே அதிகமான விழுக்காடு நோ என்ஜாய்மெண்ட் வித்வுட் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் உள்ளது. எனவே அனைவருமே இது எதற்காக நடத்துறேன்னா, எல்லாருடைய மனநிலை எந்த அளவுக்கு இருக்குன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் எல்லாருமே வந்து நம்ம பந்தப்பட்டு போயிருக்கோம். அர்ஜுனனோட வந்து 30 விழுக்காடுகள் வந்து பந்தப்பட்டிருக்கோம். அப்புறம் பாவ செயல் செய்யறதுக்கு வந்து நம்ம யாருக்குமே துணிவு இல்லை. அது வந்து ஒரு நல்ல விஷயம். Go to the next question, Anirudh Prabhu. Understanding Bhagavad Gita helps us with, அதாவது வந்து பகவத்கீதையை வந்து புரிஞ்சுக்கிறது வந்து எதன் மூலமா நமக்கு நடக்கிறது, என்னென்ன விஷயங்கள் நமக்கு தெரிய வருது பகவத்கீதையை புரிஞ்சுக்கிறதுனால? செல்ஃப் ரியலைசேஷனா, அதாவது நம்மளை பத்தி புரிஞ்சுக்கிறதா, இல்ல ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட், அதாவது அர்ஜுனன் ரொம்ப அழுத்தமான சூழ்நிலை, எழுத்தாப்புல துரோணாச்சாரியர், பீஷ்மாச்சாரியர் தாத்தா குருவை போய் வந்து கொலை சொல்றாரு கிருஷ்ணர், அது ரொம்ப ஸ்ட்ரெஸ், ரொம்ப சிரமமான ஒரு காலகட்டத்துல போறாரு அர்ஜுனன். அர்ஜுனனுடைய மனநிலையில பல பேர் இருக்கும். எல்லாருமே ஸ்ட்ரெஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்றோம். இந்த ஸ்ட்ரெஸ் எப்படி மேனேஜ் பண்றது பல கோர்சஸ் இருக்கு. ஆனா பகவத்கீதையை போல ஒரு சிறந்த டிஸ்கோர்ஸ் வந்து கிடையவே கிடையாது. ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்டா, டெசிஷன் மேக்கிங்கா, ஆல் ஆஃப் தி அபோவா? படிப்பதனால வந்து இது மூணுமே தெரிஞ்சுக்கிறீங்களா, இல்ல ஒண்ணு தனியா தெரிஞ்சுக்கிறீங்கன்றதுதான் கேள்வி. Hare Krishna, can you share the results, Anirudh Prabhu? Okay, all of the above, 77%, very good. Haribol to all of you. ஏன்னா இதுதான் வந்து எல்லாமே செல்ஃப் ரியலைசேஷன் கிடைக்கும், ஸ்ட்ரெஸ் மேனேஜ் பண்ணலாம். இதை வந்து நீங்க 18 நாள் முடிக்கும் போது நிச்சயமாக அனுபவிப்பீர்கள். இது சத்தியம், ஆச்சாரியர்களுடைய வார்த்தை, இது என்னுடைய வார்த்தைகள் கிடையாது. 18 நாள் முடிக்கும் போது உங்களுக்கு நீங்க யாருன்னு தெரிஞ்சிடும். ஸ்ட்ரெஸ்ஸான சுச்சுவேஷன் எப்படி ஹேண்டில் பண்ணலாம், டெசிஷன் கரெக்டா எப்படி மேக் பண்ண போறீங்கன்றதை இதை நீங்க வந்து உணர்ந்துக்கலாம். இப்போ வந்து 1 இல்ல 2 கேள்விகளுக்கு நான் பதிலளிக்க விரும்புறேன். நீங்க வந்து உங்க ஹேண்ட்ஸை ரைஸ் பண்ணுங்க. உங்க ஹேண்ட்ஸை யாராவது ரைஸ் பண்ணீங்கன்னா அனிருத் பிரபு வந்து 1 இல்லைன்னா 2, மீதி 5 நிமிடங்களே உள்ளது, நான் வந்து ஆன்சர் பண்ண விரும்புறேன். அனிருத் பிரபு, if anyone raise the hands, please just unmute them. 1 or 2 participants, I can. Hare Krishna Prabhuji. Hare Krishna. பிரபுஜி, நான் கேக்குறது கொஞ்சம் சிலியா இருக்குன்னு நினைக்காதீங்க. ஆனா இது எனக்கு கொஞ்சம் நாளாவே இந்த குழப்பம் எனக்கு தெரிஞ்சிச்சு பகவத்கீதை மேல. என்னன்னா வந்து ஏன் வந்து கிருஷ்ணர் வந்து முக்கியமா வந்து அர்ஜுனனுக்கு வந்து இதை சொன்னாரு? அங்க தர்மர், யுதிஷ்டர் இருக்காரு, நிறைய பேர், பீஷ்மர், எத்தனையோ பேர் இருந்தாலும் ஏன் அர்ஜுனன் கிட்ட மட்டும் இதை சொல்ல வேண்டிய கட்டாயம் இருந்தது? ஏன்னா எல்லாருக்குமே அந்த ஸ்ட்ரெஸ் இருந்திருக்கும். அர்ஜுனனுக்கு இருந்தது, பாண்டவர்களுக்கு நிச்சயமா இருந்திருக்கும். ஏன் அர்ஜுனன் மட்டும், ஒரு பக்தனை தவிர வேற அவருக்கு என்ன இருந்ததுன்னு வந்து ஸ்ரீ கிருஷ்ணர் வந்து அர்ஜுனனுக்கு இதை பத்தி சொன்னாரு? நல்ல அருமையான கேள்வி கேட்டீங்க. அதாவது வந்து அர்ஜுனனுக்கு தெரியாத விஷயங்கள் கிடையாது, அதே போல உங்களுக்கு தெரியாத விஷயங்களும் கிடையாதுன்னு நான் நினைக்கிறேன். நீங்களும் வந்து நல்ல ஒரு பக்தியா தான் இருக்கு, பக்தியால தான் இந்த கேள்வியை கேட்க முடியும். அதாவது அர்ஜுனன் வந்து அவர்கிட்ட வேற யாருமே போய் கேட்கல. நம்ம அனைவரும் செய்யக்கூடிய தவறு இதுதான். நம்ம இதயத்துல வந்து நான் அடுத்த சாப்டர்ல இதுக்கான பதில் எல்லாம் சொல்லுவோம், இருந்தாலும் நீங்க முன்னாடி கேட்டதுனால சொல்றேன். பரமாத்மாவா நம்மளுடைய இதயத்துல யாரு இருக்காருன்னா ஸ்ரீமான் நாராயணன் கிருஷ்ணனே தான் இருக்காரு. அதாவது போய் சரண்டர் ஆகுறது, யாரு வந்து சரண்டர் ஆகுறதுன்னு பாத்தீங்கன்னா அர்ஜுனன் தான் வந்து சரண்டர் ஆகுறாரு. மீதி யாருமே சரணாகதி வந்து அவர்கிட்ட வந்து அடையல. அந்த போர்க்களத்துல வந்து சரணாகதியை வந்து அடையிறது வந்து
அர்ஜுனன் தான். எல்லாருக்குமே மனக்குழப்பம் இருக்கு. நீங்களே பார்க்கலாம், நம்மளுடைய வாழ்க்கையில பல பேருக்கு மனக்குழப்பம் இருக்கு. யாரு போய் பகவான சரணாகதி அடையிறது? பக்தர்களால மட்டும்தான். ஆனா அர்ஜுனன் வந்து ஒரு ஸ்பெஷல் கேஸ்ன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. பக்தன் மட்டும் கிடையாது. கிருஷ்ணன் சொல்லுவார், நண்பன், அவருடைய நண்பரும் கூட. சரிங்களா? பகவான் வந்து பக்த வச்சலன், பக்த வச்சலன். அதாவது இதுக்கு நிறைய காரணங்கள் சொல்லலாம். அதாவது இது வந்து கிருஷ்ணனுடைய ஒரு மாயைன்னு கூட சொல்லுவாங்க. யோக மாயை மூலமா வந்து இந்த உலகத்துக்கு வந்து இந்த ஞானத்தை கொடுக்கணுன்றதுக்காக சொல்லலாம். பல விஷயங்கள் சொல்லலாம். முக்கியமா நண்பன் மற்றும் பக்தன் தன்னிடம் சரணாகதி அனைவருக்குமே உண்மை. எல்லாருமே ஆத்மாக்கள் தான். இந்த ஆத்மாக்கள் பரமாத்மாவை சரணாகதி அடைந்தால் அனைவருக்கும் இந்த உபதேசம் சொல்லப்பட வேண்டிய ஒன்றுதான். மற்ற ஆத்மாக்கள் யாரும் பகவான் கண்ணனை சரணாகதி அடையவில்லை. கண்ணனை நண்பனாக, உற்ற தோழனாக நினைத்தது அர்ஜுனன் தான். மற்றும் அது மட்டுமல்ல, பின்னாடி வரக்கூடிய அத்தியாயங்களை அவர் ஒரு குருவாகவும் நினைப்பார். இதனால பல காரணங்கள் இருக்கு. இனி வரக்கூடிய அத்தியாயங்களை நான் சொல்லிக்கிட்டே வரும். நிறைய ரீசன்ஸ் இருக்கு, மணிக்கணக்குகள் இருக்கிறதுனால இதோட முடிச்சுக்கிறேன். நிறைய கேள்விகள் கேளுங்க, நான் சொல்றேன். புரிஞ்சுதுங்களா? ஏதோ எனக்கு தெரிஞ்சதை சொல்லியிருக்கேன். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. அடுத்த கேள்வி. Anirudh Prabhu, anyone is interested in asking question? ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. அதே சேம் அதே அந்த மாதாஜி கேட்ட கேள்வி தான் நான் கேட்க வந்தேன் பிரபு. அர்ஜுனனுக்கு மட்டும் கிருஷ்ணர் அவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாரு இல்லையா? அது எதிரால அந்த கேள்வி கேட்க வந்து அந்த மாதாஜி கேட்டாங்க பிரபு. ஆன்சர் ஐ காட் ஆன்சர். அது கிருஷ்ணர் இன்னும் ஒரு எளிமையா சொல்றேன். நம்ம எல்லா விஷயத்தையும் நம்ம எல்லாருக்கும் ஷேர் பண்ணிக்க மாட்டோம். ஆனா ஈவன் வைஃப் கிட்ட கூட பல விஷயங்களை ஷேர் பண்ண மாட்டோம். ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட தான் ஷேர் பண்ணிக்க முடியும். கரெக்ட்டுங்களா? ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட தான் எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ணிக்குவோம். அர்ஜுனன் கண்ணனை ஒரு நண்பனா தான் பார்த்தார். முதல் அத்தியாயத்துல வந்து நண்பனா தான் பார்த்தார். இரண்டாவது அத்தியாயம் வரும்போது என்ன பண்ணுவாரு? அவர் குருவா பார்ப்பார். போக போக என்ன பண்ணுவாரு? தெய்வமா பார்ப்பார். அதாவது ஸ்டேஜ் பை ஸ்டேஜா வந்து அவருக்கு வந்து அந்த ஞானத்தை கொடுப்பாரு. அவர் வந்து நண்பன்ற ஸ்தானத்துல வந்து அவர் வந்து அதை வந்து அவர்கிட்ட போய் சரணா இது ஆகிறார். தன்னுடைய விஷயங்களை சொல்றாரு, ஷேர் பண்ணிக்கிறார். வந்து ஷேர் அதாவது நம்மளுடைய துன்பத்தை பகவான்கிட்ட ஷேர் பண்ணும்போது இஸ் ரெடி டு டூ. எந்த மனநிலையில நம்ம ஷேர் பண்றோம்ன்றதா உண்மை. அர்ஜுனன் வந்து பரிபூர்ண சரணாகதியில போய் ஷேர் பண்றார். கண்ணா, எனக்கு உன்னை விட்டா வேற வழி இல்ல, நீ தான் எனக்கு சொல்லணும்னு சொல்லிட்டு. அது ஒரு காரணமா. ஹரே கிருஷ்ணா. Any other question? One more question I can answer. Sir. Hare Krishna. Hare Krishna. Sir. சொல்லுங்க. எனக்கு ஒரு கேள்வி சார். சொல்லுங்க. அது வந்து நீங்க சொன்னீங்க கிருஷ்ணர் வந்து அர்ஜுனரை சோகமாக வச்சாங்கன்னு அந்த போர் நடக்கும் போது கிருஷ்ணர் ஏன் அப்படி பண்ணாரு? வெரி குட். நல்ல அருமையான கேள்வி. கிருஷ்ண அதாவது அர்ஜுனன் கேள்வி கேட்கலன்னா நமக்கு பகவத்கீதை கிடைச்சிருக்குமா? இல்ல சார். கிடையாது. சரிங்களா? அதாவது இந்த உலகமே அவனுடைய மாயையில தான் இயங்கிட்டு இருக்கு. போக போக நான் சொல்லுவேன். இளம் குழந்தைய இந்த கேள்வியை கேட்டிருக்கீங்க, இருந்தாலும் நான் விளக்குறேன். இந்த உலகமே கண்ணனுடைய மாயை. அவனுக்கு பேரு மாயவன் பேரு. மாயனை மண்ணு வடமதுரை மைதனைன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அவன் வந்து ஒரு மாயவன். அவனுடைய மாயையில தான் இந்த உலகம் இயங்கிட்டு இருக்கு. தன்னுடைய பக்தர்களை காப்பதற்காக, தன்னுடைய பக்தர்களை ரட்சிப்பதற்காக. அர்ஜுனனுக்கு மட்டும் இந்த மனக்கலக்கம் கிடையாது, அங்க இருந்த எல்லாருக்குமே மனக்கலக்கம் தான். ஆனா அவரை போய் சரணாகதி அடைஞ்சது யாருன்னு பார்த்தா அர்ஜுனன் தான். அந்த ஒரு சூழ்நிலையை பகவான் கிரியேட் பண்றாரு. ஏன்னா இந்த பகவத்கீதை வந்து விடுபட்டு போயிடுச்சு. சீடத்தொர பரம்பரையா வந்துகிட்டு இருந்தது. அது விடுபட்டு போனதுனால என்ன பண்ணாரு? ஆக்சுவலா இதெல்லாமே வந்து பின்னாடி வரக்கூடிய அத்தியாயங்கள்ல வரும். அர்ஜுனனுக்கு வந்து பகவத்கீதை படிக்கக்கூடிய ஞானம் இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு விட்டது. இந்த பகவத்கீதை யாருக்குதான் சொல்லப்பட்டதுன்ற பின்னாடி சொல்றேன். எல்லா ராஜாக்களுக்கும் பகவத்கீதை அந்த காலத்துல சொல்லப்பட்டது. முன்னாடி இருந்த யுகங்கள்லாம் சொல்லப்பட்டது. இப்போ வந்து அர்ஜுனன் இருக்கக்கூடிய யுகத்துல வந்து துவாபர யுகத்துல வந்து அவனுக்கு அது தெரியாம போயிடுச்சு. அதை வந்து திரும்ப என்ன பண்றாரு? அதை வந்து அவனுக்கு ஞாபகப்படுத்துறதுக்காக இந்த ஒரு மாயையை வச்சு அதை அவனுக்கு ஞாபகப்படுத்த கிருஷ்ண மாயா, யோக மாயா என்றும் கூறுவார்கள். தன்னுடைய பக்தர்களிடம் அவர் யோக மாயையை பயன்படுத்துவார். உலக மக்களின் நன்மைக்காக, பரித்ராணாய சாதுனாம், சாதுக்களை பாதுகாப்பதற்காக, துஷ்டர்களை அழிப்பதற்காக. ஃபர்ஸ்ட் சாதுக்களை பாதுகாக்கணும். சாதுக்களுக்கு வேண்டிய இந்த ஞானத்தை கொடுக்கணுன்றதுக்காக அந்த மாயை ஏற்படுத்தி அர்ஜுனனை அந்த சூழ்நிலைக்கு அனுப்பி அவர் ஞானத்தை அளிக்கிறார். தம்பி புரிஞ்சுதுங்களா? சரி சார். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் இஸ்கான் பெங்களூரின் சார்பாக என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அனிருத், ஐ எம் தேங்க்ஃபுல் டு அனிருத் ஆல்சோ. நான் ஏதாவது தவறாக கூறியிருந்தால் என்னை மன்னிக்க வேண்டும் என்று அன்போடு வேண்டிக் கொள்கிறேன். நாளை நாம் 2ஆம் அத்தியாயத்தில் பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா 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 ஹரே ஹரே. ஹரி போல் டு ஆல் டிவோட்டீஸ்.